வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு எங்கள் அம்மா செய்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷை நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். இன்னைக்கு நாங்கள் வெஜ் குருமா செய்ய போகிறோம். ஆமாம், வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 4 டேபிள் ஸ்பூன்ஸ் ஃபாலோ பண்ண போகிறோம். 1 2 3 4. Okay, next what layer? You have to add all the பட்டை வகைகள். Yes, நம்ம பட்டை வகைகள் போடலாம் இப்போ. ஓகே, இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ண போறோம். சில்லியா ஓகே. ஓகே, இப்போ ஆனியன் வேகிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணலாம். எஸ், ஸோ இப்போ ஜிஞ்சர் கார்லிக்கோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம அதை வதக்கிக்கணும். இப்போ ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணும். ஓகே, நாங்கள் பொட்டேட்டோ பாயில் பண்ணி வச்சுருக்கோம், அது மட்டும் நம்ம கடைசியாக போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் இது என்ன தெரியும்? எஸ், இது என்ன? டொமேட்டோ. ஓகே, இப்போது நெக்ஸ்ட் இது என்ன தெரியும்? கேரட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பீன்ஸ் போட்டுக்கோங்க. பீன்ஸ். லாஸ்ட்லி பீஸ். இப்போ வெஜிடபிள்ஸ் வச்சுருந்துச்சு. இப்போ நம்ம மசாலா பவுடர்ஸ் ஆட் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், தென் அரவுண்ட் ½ டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அண்ட் சில்லி பவுடர். நம்ம சில்லி பவுடர் கம்மியாக போடணும், ஏன்னா வந்து பச்சை மிளகா கிரைண்டிங் இன்க்ரீடியன்ட்ஸில் போட போகிறோம், அதனால தான். இப்போ நம்ம ஃபியூ மின்ட் லீவ்ஸ் அண்ட் கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணலாம். மசாலா நல்லா வந்துட்டு இப்போ தண்ணி ஆட் பண்ணலாம். இதில் வந்து நாங்கள் 4 கப்ஸ் ஆஃப் வாட்டர் வச்சுருக்கோம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இப்போது நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோவையும் போட்டுடலாம். இப்போது குருமாக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது பாயில் ஆகிறதுக்குள்ள நம்ம கிரைண்டிங் இன்க்ரீடியன்ஸ் அதை வச்சுட்டு ஸோ நம்ம என்னென்ன அந்த கிரைண்டிங் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கோகோனட், நெக்ஸ்ட் என்ன, அப்புறம் பொட்டுக்கடலை,
அடுத்தது அதுக்கப்புறம் சில்லி. ஆமாம், இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு ஸ்பைஸ் லெவலை பொறுத்து நீங்கள் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு ஸ்பைஸியாக பிடிக்கும், அதனால் நாங்கள் 5 சில்லிஸ் ஆட் பண்ணுறோம். அப்புறம் கேஷ்யூ. வாங்க இதை போய் அரைச்சிட்டு வரோம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ண இன்க்ரீடியன்ஸை அப்படி போடலாம். இல்லை இப்போ வெஜ் குருமா ரெடி. நம்ம இது கொத்தமல்லி வச்சு கார்னிஷ் பண்ணலாம். Alright, our kuruma is ready. ஓகே, குருமா ரெடி. அது கூட நாங்கள் வந்து தக்காளி சாதம், முட்டை ஃப்ரை அண்ட் ரைத்தாலாம் செஞ்சுருக்கோம். இப்போ டேஸ்ட் பண்ணிப்போம். ஓகே, So good. Really yummy. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பா வீட்டில் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ரெசிபியோட மீண்டும் சந்திப்போம். டாடா, பை பை ஃப்ரம் நிலா. Laya.